அஸ்ஸலாமு அலைக்கும் and hi dear friends எல்லாரும் எப்படி இருக்கீங்க இன்னைக்கு சூப்பரான நல்ல வித்தியாசமான ஒரு சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போறோம் யூசுவலா செய்யற மாதிரி இல்லாம ரொம்ப டிஃபரண்டா கிறிஸ்பியா ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இப்போ இந்த சிக்கன் ஃப்ரை வந்துட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்திடலாம் இன்னைக்கு நான் 300 கிராம் சிக்கன் எடுத்துர்க்கேன் இதுல வந்துட்டு கொஞ்சம் போன் and boneless ரெண்டும் mix ஆயி தான் இருக்கு நீங்க முடிஞ்ச வரைக்கும் boneless எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் இதுல 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு corn flour சேர்த்துக்கலாம் 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம் அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம் முட்டையோட வெள்ளைக்கரு ஒன்னு சேர்த்துக்கலாம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இத வந்து நல்லா நம்ம mix பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுனா கொஞ்சமா வந்துட்டு தண்ணி லைட்டா தெளிச்சு விட்டு mix பண்ணிக்கோங்க இல்லாட்டி அந்த முட்டை வெள்ளைக்கருவே போதுமானது நல்லா பைண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப லிக்விடா இல்லாம நல்லா grip-ஆ இருக்கிற மாதிரி mix பண்ணிக்கோங்க கூடவே கொஞ்சம் மிளகு தூள் சேர்த்துட்டு நல்லா mix பண்ணிக்கலாம் இப்போ நம்ம சிக்கன் வந்து நல்லா சூப்பரா mix பண்ணியாச்சு இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் இந்த சிக்கனுக்கான சாஸ் ரெடி பண்ணிக்கலாம் ஒரு டேபிள்ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள்ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம் ஒரு அரை டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள்ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம் இல்லாட்டி நீங்க நாட்டு சக்கரை இருந்துச்சுனா கூட சேர்த்துக்கோங்க கூடவே 2 காஞ்ச மிளகாய் வந்து இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம் இத வந்து நல்லா நம்ம mix பண்ணிக்கலாம் இதுல ஆல்ரெடி உப்பெல்லாம் இருக்குன்றதனால நம்ம உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்ல இது வந்து நல்லா mix பண்ணிக்கோங்க நம்ம சிக்கனை வந்துட்டு ஃப்ரை பண்ணி இந்த சாஸ்ல தான் கோட் பண்ண போறோம் இப்போ சாஸ் ரெடி ஆயிடுச்சு அடுத்து சிக்கன் ஒரு 30 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா இத வந்து நான் ஷாலோ ஃப்ரை பண்றேன் டீப் ஃப்ரை பண்ணனும்னு அவசியம் இல்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு இத ஷாலோ ஃப்ரை பண்ணாலே போதும் ரொம்ப அப்படியே டீப் ஃப்ரை பண்ணனும்னு அவசியம் இல்ல ரெண்டு பக்கமா திருப்பி போட்டுட்டு ஓரளவுக்கு ஃப்ரை ஆச்சுனாலே போதும் இப்போ பாத்தீங்கன்னா கரெக்ட்டான கன்சிஸ்டன்சில நம்ம சிக்கன் வந்து ஃப்ரை ஆயிருக்கு இந்த பதத்துல இருக்குறப்ப நீங்க வந்துட்டு எடுத்துருங்க இப்போ நம்ம சிக்கனை வந்துட்டு சூப்பரா ஃப்ரை பண்ணிட்டோம் அடுத்து அதே panல கொஞ்சமா எண்ணெய் இருந்துச்சுனா போதும் நல்லா பொடி பொடியா நறுக்குன பூண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம் பூண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய சேர்த்துக்கோங்க நல்ல சூப்பரான ஃப்ளேவர் இருக்கும் இந்த ஆயில்ல வந்துட்டு நல்ல வாசனை வரும் அளவுக்கு நல்லா வந்துட்டு இத வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க பூண்டு இஞ்சியையும் அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சாஸை வந்துட்டு இதல சேர்த்துக்கலாம் சாஸ் சேர்க்கிற டைம்ல அடுப்பு ஃப்ளேம் நல்லா கம்மியில வச்சுக்கோங்க சாஸ் சேர்த்துட்டு நல்ல ஒரு mix கொடுத்துருங்க அடுத்து பாத்தீங்கன்னா just 1 டீஸ்பூன் அளவுக்கு corn flour வந்துட்டு கொஞ்சமா தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சு வச்சிருக்கேன் அத வந்துட்டு இதல சேர்த்துக்கலாம் ஒரு 1 நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு mix பண்ணி விட்டுக்கோங்க அடுப்பு ஃப்ளேம் வந்துட்டு கம்மியிலே இருக்கட்டும் மோஸ்டா வந்துட்டு உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்ல எல்லாமே கரெக்ட்டா தான் இருக்கும் இப்போ இந்த டைம்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்துட்டு இதல சேர்த்தறலாம் நல்லா அந்த சாஸோட சிக்கனை வந்துட்டு நல்லா கோட் பண்ணி விட்டுறலாம் இந்த சிக்கன் வந்துட்டு வெறும்னே சாப்பிடலாம் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லாட்டி சப்பாத்தி நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்க்குலாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும் கண்டிப்பா வந்துட்டு இந்த சிக்கன் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க எப்பவுமே ஒரே மாதிரி மஞ்சூரியன் சிக்கன் 65 அந்த மாதிரி செய்யாம இந்த மாதிரி டிஃபரண்டா ட்ரை பண்ணி பாருங்க ஹோட்டலுக்கு போணும்ன்ற அவசியமே இல்ல சூப்பரா நீங்களே வீட்ல இந்த மாதிரி செய்யலாம் நல்லா mix பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க இப்போ இதுக்கு மேல வந்துட்டு வெள்ளை எள்ளு வந்துட்டு கொஞ்சமா தூவிக்கலாம் பார்க்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் பொடி பொடியா நறுக்குன வெங்காயத்தாள் வந்துட்டு மேல அந்த மாதிரி தூவி விட்டீங்கன்னா பார்க்கிறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும் கண்டிப்பா இந்த சிக்கன் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க Subscribe பண்ணுங்க Thanks for watching